ஹே Brakesquad நாம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மினி பாக்கெட் பைக்கை டெலிவரி எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு டெட் பைக் மாடலில் இருக்கும். நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலே சொல்லியிருந்தேன் நமக்கு சர்ப்ரைஸாக ஒரு பைக் ஒன்று வந்திருக்குன்ட்டு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மினி பாக்கெட் டெட் பைக் தான். ஸோ இந்த பைக் பார்த்தீங்கன்னா வரும்போதே ஃபிக்ஸ் ஆகி ஃபுல் கம்ப்ளீட்டடாக வரல. ஸோ டயரு ஹேண்டில் பார்லாம் தனித்தனியாக தான் வந்துச்சு. ஸோ நம்ம தான் எடுத்துகிட்டு போய் ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ அதுக்கு தேவையான டூல்ஸ் எல்லாம் நான் வந்து ஒரு பெட்டியில் எடுத்து போட்டு அந்த பெட்டியை எடுத்து நம்ம ட்ரக்கில் லோட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மளோட பைக்கையும் உள்ளே லோட் பண்ணியாச்சு. இதை டேரெக்டாக இப்போ ப்ராக்டிஸ் ஸ்பாட் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பைக்கை ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்க்க வேண்டியது தான் வேலை. ஸோ இந்த பைக்கை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுறதுக்கு முன்னாடி நான் இதை எதுக்கு எடுத்திருக்கேன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் சொல்கிறேன். ஸோ இந்த பைக்கில் சத்தியமாக வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு குட்டி பைக் மாதிரி இருக்கும். ஆனால் 125cc நல்ல பவர்ஃபுல்லான பைக்னே சொல்லலாம். ஸோ சத்தியமாக வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும். ஸ்பாட்டுக்கு போய் பைக் இறக்கியாச்சு. நானும் ஃபிக்ஸ் பண்ணுறது ஈஸியான வேலை நினச்சி நாங்களும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனால் கொஞ்சமே டிஃபிகல்ட்டாகவே இருந்துச்சு. எப்படியோ ஓரளவு ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோவில் பண்ண ஸ்டன்ஸு வண்டி எப்படி இருந்துச்சு ஓட்டி பார்த்தலாம் நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் அப்டேட் பண்ணுறேன். See you guys again in next video.